எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. எனக்கு காரம்லாம் நல்லா சாப்பிடுவேன், அதனால் காரம் நிறையா சேர்த்துக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன். தொக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்படியே சாப்பிட்டுக்கலாம் போல இருக்குது கருவேப்பிலை சேர்க்காம. கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சுடுதண்ணெலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ கருவாடை சேர்த்துக்கலாம். திருக்க மீன் கருவாடு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பர் ரெடி ஆயிடுச்சுன்னு. நீ கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். பழைய சோறு கருவாடு தொக்கு தான். வேறு லெவலில் வேறு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், பழைய சோறு கருவாடு தொக்கு ரெடி. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.